ஆமாங்க, குளிர்காலமாகட்டும் மழை காலமாகட்டும் இனி வந்து சுடுதண்ணிக்காக வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு சன் வாட்டர் ஹீட்டர் இருந்தா மட்டும் போதும். ஒரே ஒரு ஸ்க்ரூ பண்ணி பாத்ரூம்ல கிச்சன்ல எங்க வேணாலும் நீங்க வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆன் பண்ணன அடுத்த 10வது செகண்டே கண்டினியூவா சுடுதண்ணி வந்துகிட்டே இருக்கு, எடுத்துக்கிட்டே இருக்கலாம். மாடல் கொடுத்துட்டு இருக்கோம். ஒன்னு சன் எஸ்எஸ் சொல்லிட்டு ஒரு மாடல் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல சன் விஎக்ஸ் ஒரு மாடல் கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப சன் எஸ்எஸ் மாடல் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூமுக்கு உள்ளுக்குள்ளேயே அங்கேயே ஆன் ஆஃப் சுவிட்ச் இருந்து அதில் நீங்க ஆன் ஆஃப்காக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாடல் யூஸ் பண்ணிக்கலாம். இதுல சன் விஎக்ஸ்ங்கிற மாடல் பாத்தீங்கன்னா பாத்ரூம் உள்ளுக்குள்ள ஆன் ஆஃப் சுவிட்ச் இல்லைன்னாக்க இதை நீங்க ஆன் ஆஃப் சுவிட்சாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து 2180 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு விஎக்ஸ்ங்கிற மாடல் 2580 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ரெண்டு மாடலுக்குமே டோட்டலா 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். மேல 5 வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். கீழே ஸ்க்ரோலிங்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க, எனக்கு உங்களுக்கு தெளிவான டீடைல் எல்லாமே கொடுத்துருவாங்க. கம்பெனியோட அக்கௌண்ட்டுக்கு நீங்க பேமெண்ட் கட்டி விட்டீங்கன்னாக்க 1 or 2 days உங்களுக்கு வீட்டுக்கு கிடைக்கிற மாதிரி ஃப்ரீ டோர் டெலிவரியும் பண்ணி கொடுத்துறோம். இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாக்க நம்மளுடைய ஸ்வாட் அசோசியேட்ஸ் ஈரோட்ல பாத்தீங்கன்னா பெருந்தர ரோடு பழையபாளையம் பஸ் ஸ்டாப்ல உள்ளுக்குள்ள வந்தா ஒரு 200 மீட்டர் நம்மளுடைய ஸ்வாட் அசோசியேட் இருக்கு. அங்க டைரக்டா விசிட் பண்ணி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். இல்ல சேலத்திலேயே நம்மளுடைய ஸ்வாட் அசோசியேட் பாத்தீங்கன்னா நியூ பஸ் ஸ்டாண்ட் சொர்ணபுரி ராதை ஹாஸ்பிட்டல் ஒட்டின மாதிரி நம்மளுடைய ஸ்வாட் அசோசியேட் இருக்கு. அங்க டைரக்டா விசிட் பண்றவங்க வாங்கிக்கலாம். நேர்ல வர முடியாதவங்க கீழே ஸ்க்ரோலிங்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்கன்னாக்க உங்களுக்கு தெளிவான டீடைல்ஸ் எல்லாமே எங்க எக்ஸிக்யூட்டிவ்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்க பேமெண்ட் கட்டிட்டீங்கன்னாக்க ஸோ மாடலுக்கு தகுந்த மாதிரி இந்தியா ஃபுல்லா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். தேங்க்யூ.